Use ஒரு headphone for best experience. Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா முள்ளு முருங்கை ரொட்டி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த முள்ளு முருங்கை ரொட்டி உடம்புக்கு ரொம்ப நல்லது. விடாப்பிடியான சளி அரிசி நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. நம்ம இந்த தண்ணியை வடிகட்டிக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு அரிசி எடுத்து ஜாரில் போட்டுக்கோங்க. வடிகட்டின முள்ளில் ஜூஸை அரிசியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி மெயினாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம மீத உள்ள அரிசியில் இந்த மாதிரி முள்ளில் ஜூஸ் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இது நம்ம ரொட்டியும் சுட்டு சாப்பிடலாம், இல்லை தோசையாகவும் சுட்டு சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மருத்துவ குணமான ரொட்டி நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது. இப்போ கொஞ்சம் இது தண்ணியாக இருக்குது. இது கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு ஆட் பண்ணிவிட்டு ரொட்டி பதத்துக்கு நம்ம அதை பிசைஞ்சிக்கலாம்.
இதுக்கு தேவையான அளவுக்கு பொடி உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு ஆட் பண்ணி ரொட்டி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது. ரொட்டி சுடுற அளவுக்கு மாவு நல்லா பதத்துக்கு வந்துருச்சு. மாவு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சிருங்க. இப்போ நம்ம அதை நல்லா மூடி வச்சிடலாம். கையில் இப்போ நம்ம நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ உருண்டை விட்டு ஆரம்பிச்சிடலாம் ரொட்டிக்கு. இந்த மாதிரி மாவு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம தோசை கல் அடுப்பில் வச்சு கல் சூடானோடனே ரொட்டியை போட்டுருங்க. அடுப்பை நார்மல்லே வச்சு சுடுங்க ரொட்டியை. இப்போ நம்ம அதை பரட்டி போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி சுடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும் டேஸ்டா. சப்பாத்தியை நல்லா 2 பக்கமும் கோல்டன் கலர்ல வர வரைக்கும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. ரொட்டிக்கு சைட் டிஷ்ஷே இட்லி பொடி தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு முள்ளு முருங்கை ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இட்லி பொடிக்கு, பெரண துவையலுக்கு, நாட்டு சர்க்கரைக்கு இந்த ரொட்டி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா. இந்த ரொட்டியை வாரத்துக்கு 3 தடவை எடுத்துக்கிட்டிங்கன்னா சளிக்கு, வறட்டு இருமலுக்கு ரொம்ப நல்லது. டிஷ்ஷு மதுரையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. தள்ளு வண்டியிலனா விற்றுட்டு வருவாங்க. குட்டி குட்டி பூரியாக இருக்கும் அது. இதுக்கு சைடிஷ்ஷே இட்லி பொடி தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு டேஸ்டியான எம்மியான முள்ளு முருங்கை ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வரும். ஆமாங்க, நமக்கு சோறு தான் முக்கியம்.